நாங்கள் இப்போ வெள்ளம்பேட்டி வெலவத்த சமகி மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிச்சன் ஐட்டங்களை நாங்கள் இப்போ வழங்கி கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கின்ற நிர்வாகத்தோடு இணைந்து நாங்கள் இந்த பொருட்களை மக்களுக்காக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்கி கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த பொருட்களை வழங்குவதற்காக SLMCC மற்றும் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா, காஸ்மோஸ் UK போன்ற நிறுவனங்களினுடைய பங்களிப்பின் மூலமாக முஸ்லிமேட் நிறுவனம் இந்த கிச்சன் உபகரணங்களை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு වලංගි වරගන්ට ඒකට ගොඩක් ස්තුතියි අපිට සමගි මාවතේ කට්ටියට මේ වගේ වැඩක් කරාට සෑයෙන බඩු ගොඩක් දුන්නා. ඇත්තටම ගොඩාක්ම ස්තුතියි. 2016 ගම් වතුරක් ආව අපිට මේ වගේ ලැබුණේ නැහැ. ඕගොල්ලෝ තමයි මේ වගේ දෙයක් කරන්නේ. වැඩි වැඩියෙන් ඕගොල්ලන්ටත් ලැබිලා තව තව අයට උදව් කරන්න අපි ගොඩක් මේ පින් ඉල්ලනවා. මේ කට්ටියට මේ ගොඩාක් ස්තුතියි කියලා තමයි කියන්න තියෙන්නේ. මේ වගේ වැඩක් කරලා SLCTக்கு தந்தது ரஸாக்கல்லாஹ் ரொம்ப நன்றி. رباه عفوك إني للنور مدت يداي